கைலாஷ் என்ன விளையாடுற? குட்டி என்னதுமா? நீ பிரியா குட்டியா? This is very funny. Bibu. Priya, bye. Priya, bye, Chullu. Bye-bye. Bye, Kanna. Bye, Dee. Bye, Dee, Chittu. Kailash, nee bye, Chullu. Bye-bye. Kailash, amma ke bye-bye, Chullu. Bye, Dee, Tanga. Bye, Dee, Tanga, kutti. Priya, kutti. Flying kiss kodu. Flying kiss எப்படி கொடுப்ப? No. உனக்கு இறங்க தெரியாது அப்படிலாம். கீழே ஊந்துடுவ. உட்கார்ச்சிக்கோ. Sit, sit. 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 அப்படி இறங்க கூடாது அதுல. கீழே ஊந்துடுவ. திரும்பி பழசையே கண்டினியூ பண்ணுங்க ரெண்டு பேரும். வேலை வெட்டி ரெண்டு பேருக்கும் உத இருக்கு. இப்போ உத பெரியம்மா கிட்ட இருக்கு உத. Kailash, fire truck mari kattu. Okay. C is for Chucky. Kailash baby. A is for apple. B is for ball. And C is for Chucky. Chirikka matiya. Kailash baby. Kailash baby. Cow madri kattu. Okay, doggy mari kattu. Doggy. Donkey mari kattu. Donkey. Very good. Priya piggy mari pannu. Okay, Priya pannu piggy mari. Oink oink. Priya apdi piggy mari pannuva. Oink oink apdi pannu piggy. இப்படி இப்படி பண்ணுமே. நீ எப்படி பண்ணுவ பிக்கி மாதிரி?
பிரியா குட்டி ஆயிக் ஆயிக் பிக்கி மாதிரி பண்ணிடி தங்கம். Yeah, that's right baby. கைலாஷ் கைலாஷ் நீ டோரா மாதிரி பாடு. பிரியா நீ ஸ்வைப்பர் என்ன சொல்லுவ? நோ நோ சொல்லுவியா? சரி நோ நோ நோ. சரி ரெண்டு பேரும் பிரியா நீ ட்ரெயின் மாதிரி கத்து. ட்ரெயின் எப்படி போகும்? சிரிக்கப்படாது. ட்ரெயின் எப்படி போகும் சொல்லு. உய் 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 போகுமா? சூ சூ அப்படி போகும்ல. கைலாஷ் நீ சொல்லு ட்ரெயின் எப்படி போகும்? வாயிலேருந்து எவ்வளோ சொல்லு பாரு கைலாஷ். ரெண்டு பேரும் பிரணவண்ணா பெட்ல ஏறி இப்படியா குதிக்கணும்? பிரணவண்ணா தூங்குற பெட்ல என்ன? நோ நோ பிரியா காலில் வெளியே நீட்டக்கூடாதுன்னு. எதுக்கு அவ்வளோ தள்ள பிடிச்சி தள்ளுற?